கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தினசரி தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 7வது வசனம். லூக்கா 3:7. லூக் 3:7. அவன் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படிக்கு புறப்பட்டு வந்த திரளான ஜனங்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? எப்படி? யோவான் ஸ்நானகன்ட்ட ஞானஸ்தானம் பெறுவதற்கு எருசலேம்ல இருந்து இங்க வனாந்தர வரைக்கும், யோர்தான் பகுதியில் உள்ள வனாந்தர வரைக்கும் மக்கள் வர்றாங்க. அவங்கள பார்த்து வாங்க வாங்க நீங்க ஞானஸ்தானம் பெறுங்க அப்படின்னு சொல்லாம என்ன கேட்கிறாரு? விரியன் பாம்பு குட்டிகளே. எப்படி? விரியன் பாம்பு குட்டிகளே. அதாவது என்ன சொல்றாரு? சாத்தானுடைய பிள்ளைகளே அப்படிங்கறதான் அர்த்தம். ஏன்னா எருசலேம் மேலும் இஸ்ரவேல் மேலையும் வரக்கூடிய நியாய தீர்ப்பை குறித்து சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு? விரியன் பாம்பு குட்டிகளே. நீங்க மத்தேயு 3வது அதிகாரம் 7வது வசனம் பாருங்க. பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? எப்படி? வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்வதற்காக. அதே மாதிரி நீங்க மத்தேயு 12வது அதிகாரம் 34வது வசனம் பாருங்க. விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானதை எப்படி பேசுவீர்கள்? எப்படி? பொல்லாதவர்களா இருக்க எப்படி பேசுவீங்க? அதே போல மத்தேயு 23வது அதிகாரம் 33வது வசனத்துல, சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? அப்ப இது முழுவதும் என்ன அர்த்தத்துல சொல்றாங்க? வரப்போகிற நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளணும்னு வர்றீங்களே ஒழிய உங்களுடைய வாழ்க்கை சரியாகவில்லை. இந்த விரியன் பாம்பு குட்டிகள் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா, எப்பொழுதுமே நியாய தீர்ப்பு என்பது அக்கினியை குறிக்கும். அப்ப நியாய தீர்ப்பு அக்கினி வரும்போது என்ன ஆகும்? எங்கேயுமே பாத்தீங்கன்னா முதல்ல தீ வந்த உடனே தீயில இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பாம்பு ரொம்ப வேகமா முதல்ல வரும். அதனாலதான் இங்க சொல்லும்போது விரியன் பாம்பு குட்டிகளே, அதாவது சர்ப்பம் என்பது யாரு? சாத்தான். சாத்தானுடைய பிள்ளைகளே, நீங்க என்னத்துக்கு தப்பிச்சு போக பாக்குறீங்க? ஏன்னா உங்களுடைய காரியம் எதுவா இருக்கு? நீங்க எப்படியாவது தப்பிச்சிடணும்னு பாக்குறீங்க ஒழிய உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும் என்று நீங்க நினைக்கல. அதத்தான் இங்க யோவான் ஸ்நானகன் அதை பிரசங்கமா சொல்லும் போது என்ன பண்றாரு? நீங்க எப்படி தப்பித்துக் கொள்றதுக்கு, நீங்க உங்களுக்கு இப்படி தப்பித்துக் கொள்வதற்கு யார் வகை காட்டினார்? அப்ப நீங்க யோசிக்கலாம், அண்ணே யாராவது ஒருத்தவங்க நான் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு நான் எப்படியான பிரசங்கம் பண்ண முடியும்? ஏன்னா முதல்ல கெட்ட செய்தியை சொன்னாதான் நல்ல செய்தி இனிக்கும். அதாவது நியாய தீர்ப்பு உண்டு, நீங்க நரக அக்கினியில அழிக்கப்படுவீங்க. அதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா உங்க வாழ்க்கை கர்த்தராகிய கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு முன்பாக என்ன மோசமானதை சொல்லணும். இதத்தான் மனம் திரும்ப வேண்டும் என்பதை யோவான் ஸ்நானகன் சொல்றாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதைதான் பிரசங்கம் பண்றாரு. சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? எனக்கு அருமையானவர்களே, நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு பிரசங்கங்கள் இல்ல நம்ம கேட்கக்கூடிய பிரசங்கங்கள் எப்படி மாறிடுச்சு? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் அன்பானவர், அது உண்மைதாங்க, இல்ல. ஆனா நம்ம அதை சொல்றது இல்ல. முதல்ல நம்ம எதை சொல்லணும்? மனுஷன் தேவனுடைய பார்வையில எவ்வளவு வக்கிரமும் கொடுமையும் பாவியும் இருக்கிறான் அப்படிங்கறத நம்ம காட்டி கொடுக்கும் போது அந்த மனுஷனுடைய பாவம், அந்த மனுஷனுடைய பாவத்தினால வரக்கூடிய அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, அது மாத்திரமல்ல அவன் எப்படி பொல்லாதவனாய் தேவனுடைய நியாய தீர்ப்பு நாள்ல அக்கினியில அழிக்கப்படுவான் என்பதை நம்ம சொல்லும் போதுதான் அப்ப அவனுக்கு என்ன தெரியும்? ஆஹா, நான் இதுல இருந்து எப்படி விடுதலை பெற முடியும், என்னை யார் இதுல இருந்து ரட்சிக்க முடியும் என்று சொல்லி தேவனுடைய ரட்சிப்பை குறித்து தேடக்கூடியதாய், தேவனுடைய ரட்சிப்பை குறித்து ஒரு கரிசனையோடு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு காரியம் உண்டாகும். அப்ப என்ன முதலாவது நமக்கு என்ன முதலாவது நம்மளுடைய பிரசங்கம் எதுவா இருக்கணும்? தேவனுடைய பார்வையில மனுஷனுடைய பொல்லாங்கான காரியம் எப்படி இருக்கிறது என்பதை காட்டி கொடுக்க வேண்டும். அப்பதான் இந்த பாவத்திலிருந்து, இந்த அக்கிரமத்திலிருந்து, இந்த நியாய தீர்ப்பிலிருந்து நான் எப்படி என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும்? அப்போ என்னுடைய மனம் திரும்புதல்,
எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியதா அவர்கள் பார்க்க முடியும். ஏன்னா மனம் திரும்புதல் இல்லாம, சிலுவை இல்லாமல் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. நீங்க முதல்ல சிலுவை மூலமாதான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும். சுயத்திற்கு நீங்க மறிக்காம உங்களுக்கு மறுபிறப்பு இல்லை. அதனாலதான் கிறிஸ்தவத்துல என்ன, முதலாவது நீங்க கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை நீங்களே வெறுத்து நீங்க என்ன பண்ணணும், சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றி வர வேண்டும். அப்ப நம்மளுடைய பிரசங்கங்கள் எப்படி இருக்க வேண்டும், பாவ மன்னிப்புக்கேற்ற மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கிக்கிறவங்களா இருப்போமா? மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இதோ யோவான் ஸ்நானகனை போல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை போல மனம் திரும்ப வேண்டும், பாவத்திற்கு மனம் திரும்ப வேண்டும் என்று தேவனுடைய செய்தியை தைரியமாய் பிரசங்கிக்கக்கூடிய மக்களாய் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் மாற்ற வேண்டுமாய் எங்கள் தேவனும் பிதாவுமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.